ஏயு அக்ரி ஆர்கானிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட நிலத்துல நெல் பயிரிட்டா அதை அறுவடை பண்ண ஆள் தேட ஒரு நாள், அறுவடை பண்ண பல நாள், கதிரடிக்க ஆள் இல்லாம களத்து மேட்ல எலிகளுக்கு உணவா சில நாள், கதிரடிக்க ஒரு நாள்னு பல நாட்கள் பல மனிதர்கள் செய்த வேலைய இப்போ ஒரே ஒரு மிஷின் செஞ்சிடுது. அதுதான் நெல் அறுவடை இயந்திரம். ஆங்கிலத்துல இத கம்பைன் ஹார்வெஸ்டர்னும் கம்பைன்னு சொல்றோம். 20ஆம் நூற்றாண்டிலேயே இந்த இயந்திரங்கள் மற்ற நாடுகள்ல பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் 21ஆம் நூற்றாண்டுல தான் நம்ம நாட்டுல அதிகமா இந்த இயந்திரங்கள் பயன்பாட்டுக்கு வந்துச்சு. பல மனித ஆட்கள் கொண்டு பல மணி நேரம் செய்ய வேண்டிய வேலைகளை இந்த இயந்திரம் குறைஞ்ச நேரத்திலேயே செஞ்சிடுது. கதிர் அறுப்பது, அடிப்பது, தூற்றுவது ஆகிய 3 வேலைகளையும் இந்த ஒரே இயந்திரம் செய்யறதுனால இதுக்கு கம்பைன் ஹார்வெஸ்டர்னு பெயர். இத சுருக்கமா கம்பைன்னு சொல்றோம். 1830களில் உருவாக்கப்பட்ட அறுவடை இயந்திரம் இயங்க 30 குதிரைகள் தேவைப்பட்டன. ஹக் விக்டர் என்பவர் 1885ஆம் ஆண்டு நீராவி மூலம் இயங்கும் சன்ஷைன் ஹெட்டர் ஹார்வெஸ்டர் என்ற அறுவடை இயந்திரத்தை உருவாக்கினார். பின்பு 1911ஆம் ஆண்டு தானியங்கி அறுவடை இயந்திரத்தை ஹால்ட் என்னும் தயாரிப்பு நிறுவனத்துடன் இணைந்து கலிபோர்னியா உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டது. முதலாம் உலக போருக்கு பின்பு டிராக்டருடன் இயங்கக்கூடிய அறுவடை இயந்திரங்கள் பிரபலமாயின. 1937ஆம் ஆண்டு மேசி ஹாரிஸ் என்பவர் வர்த்தக ரீதியில் பயன்படும் தானியங்கி அறுவடை இயந்திரத்தை உருவாக்கினார். இந்த இயந்திரத்தை குறைந்த எடையுடன் மாற்றியமைத்து 1940ஆம் ஆண்டு வெளியிட்டார். 1975ஆம் ஆண்டு ட்வின் ரோட்டர் கம்பைன் என்ற அறுவடை இயந்திரத்தை வணிக ரீதியாக முதலில் புதிய ஹோலாந்து வெளியிட்டது. இந்த தொழில்நுட்பமே தற்போது வரை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு மணி நேரத்தில் 25 ஏக்கர் அறுவடை செய்யும் இயந்திரங்களும் தற்போது அயல் நாடுகளில் உள்ளன.